குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் காலையில் கிச்சனுக்கு வந்தோன்னு பார்த்திங்கன்னா திக்குன்னு வந்து பயந்துட்டேன். ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த பேர்டு வந்து ரொம்ப சைலண்ட்டாக வந்து உட்காந்துருந்துச்சேன். இது வந்து எப்படி வந்துச்சுன்னு எனக்கு வந்து தெரியலை. லவ் பேர்டு தான் நினைக்கிறேன், கன்ஃபார்மாக வந்து எனக்கு தெரியலை. அது வந்து பார்த்திங்கன்னா பயந்துருக்கா, இல்லை அதுக்கு வந்து அடிபட்டிருக்கா, இல்லை வந்துட்டு கண்ணு தெரியலையா என்னன்னே எனக்கு வந்து தெரியலை. ஸோ காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை வந்து எங்கள் வீட்டில் வந்து க்ரியேட் பண்ணிச்சு. அதை வந்து ஜஸ்ட் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி வீடியோ. ஜன்னலில் போய் உட்காந்துக்குச்சு. அங்கேயே தான் இருக்கு பாருங்க, டிக் போட்டிருக்கேன் பாருங்க. ஓடு ஓடு, இந்த ஜன்னலில் இருக்கு. உனக்கு தான் வழி இருக்கே, போ. உள்ளே வந்துச்சுன்னா அதுக்கு வெளியே போய் பயம் இருக்குன்னா ஏதாவது வெளில ஏதாவது பறம் அட்டாக் பண்ணிக்கலாம், வெளில போய் ஏதாவது பிடிச்சிச்சுன்னா டக்குன்னு அது அப்புறம் உள்ள பயத்தில் வந்து உட்காந்துருக்கலாம். புரியுதா? வீடு நினச்சி சரியா தொந்தரவு பண்ணாது பாட்டு. ஏன் அப்போ குக் பண்ணணுமே, நீ பாட்டு சரி, அது பாட்டு இருக்கும், இயல்பாக இருக்கட்டும். அது பாட்டு இருந்தால் இருந்துட்டு எல்லாம் போய்ட்டு. எனக்கு வேறு பசி பயங்கரமாக இருக்குது. சமைச்சிருப்பேன். நட்ஸ்லாம் சாப்பிடாதுங்க, அது அரிசி இந்த இது கம்பு கூட இருக்குங்க, அந்த துக்கால் இருக்குன்னு நினைக்கிறேன். கம்பு இது மாதிரி தான் சாப்பிடும். வைக்கிறீங்க அது அப்படின்னா நீங்கள் ஒரு மாதிரி என்னது உடச்சி கொடுத்தீங்க. ஏன் போக மாட்டுது? ஜன்னல் ஓப்பன். இந்த பெரிய காக்கா வந்து கரிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுமா? போக மாட்டுதுடா. அப்போ கிட்ட கை கொண்டு போகணும், அது வாட்டு இருக்கு பாரு. அந்த ஜன்னல் கிட்ட கீழே வைங்க, அது உட்காந்துருக்கு பக்கத்தில். இப்போ நான் சமைக்க ஆரம்பித்தோம் கூட பிடிங்க பிடிச்சி நம்ம வேணால் ஒரு இதில் வச்சுட்டு அதுக்கு சாப்பாடு போடலாம். அது கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான பிறகு பத்துமா. அப்போ பூண்டை கொட்டுங்க, வாங்கிக்கலாம். பூண்டை இதுதான் உயரமாக இருக்குது, அது உயரம் இல்லைங்க. வேணும் இல்லைன்னா அதுக்கு ஒரு மாதிரி கொட்டுங்க. நான் பார்த்துக்கிறேன். வாங்கிக்க, வெளியே போமா வாங்கிக்கலாம். அந்த டேப்பை கழுவுங்க. அது பாவம், அது ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப சாஃப்டா. நீ ஓங்கி கத்துனா கூட பயந்துடும் அது. இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே வைங்க, இங்கே கொஞ்சம் இப்படி வச்சு ஓப்பன் மட்டும் பண்ணி விட்ருங்க, அது அழகாக பறந்துடும். பார்த்துக்கோ, கடிச்சிருச்சா? லவ் பேர்ட்ஸ்டா. சரி சரி விட்டுறேன். அங்கே அது திண்டில் வச்சு அது ஓப்பன் பண்ணி விட்ருங்க. விஷ்ணு தள்ள அப்போ உடனே யாராவது பிடிச்சி வச்சுட்டா நீ எப்படி இருப்ப? நீ ரோட்டில் போகிற யாராவது வீட்டுக்கு போனால் பிடிச்சி வச்சுக்கிட்டு விடமாட்டேன்னு அம்மா அப்பாட்ட விடமாட்டேன்னா உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி தான் அதுக்கும் இருக்கும். ஓப்பன் பண்ண பறக்கலை. இதாங்க பக்கத்தில் என்னங்க பறந்துருச்சுடா. இன்னும் பறந்து நம்ம வீட்டுக்கே வருது. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, ராகவேந்திரா சொல்ல இல்லை. சரி வீடு அது வாட்டு இருக்கட்டும். சரி வா, கறி வாங்குது நீங்களா?